So hey guys, welcome back to another episode of Faraz Vlogger. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா OMR ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேர்ல்டு மோட்டர் சைக்கிள் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ சென்னையில் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 180 மெம்பர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள வந்து லைக் பேசிக்கான லைக் மோட்டர் சைக்கிளை பற்றி அவேர்னஸோ மேபி கொடுக்கலாம். அதோடு சேர்த்து வந்து ஈசிஆரில் வந்து ஷேர்டன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. லைக் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அன்றைக்கமாக அங்கே தான் இருக்கும். அலாங் வித் தி பேட்ஜஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மேபி லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அதில் கிடைக்கிறதுக்காக தான் நான் இதில் ரெஜிஸ்டர்டே பண்ணேன். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 350 rupees கிட்ட ஆச்சு. ஸோ வி பெய்ட் அண்ட் வி ரெஜிஸ்டர்ட் அண்ட் வி ஆர் ஹெட்டிங் டுவர்ட்ஸ் தி OMR ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம். ஸோ இந்த மாதிரி ஷோரூம் ஒரு டைப் பண்ணி வச்சுருக்கும் போது இந்த மாதிரி லேட்டஸ்ட் ரைடு அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். அதுவே நம்மளுக்கு பெனிஃபிட்டடாக தான் இருக்குது. ஸோ 6 மணிக்கு அங்கே வந்து அசம்பிள் பாயிண்ட்டுக்கு வரணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. 6 மணிக்கு அங்கே போட்டிருந்தா நம்ம வீட்டில் இருந்து கிளம்புறதே 6 மணிக்கு தானே. ஸோ வி ஆர் லேட் பேர்ட் ஆஸ் யூஷுவல். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக கூகுள் மேப்ஸை நம்பி போனால் எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. அப்பா இதை நான் அந்த ரோட்லேயே நான் போயிருப்பேன்ல. என்னப்பா நீ சந்து பொந்துக்குள்ளலாம் கூப்பிட்டு போயின்னு இருக்க சம்மந்தமே இல்லாமல் மெண்டல். தேவையே இல்லாமல் உள்ள கூட்டிகிட்டு போகுது. ஏய் ஆடா பைட்டம் இல்லை, எனக்கு புரியல. பிரிட்ஜு ஏறி வந்திருந்தா நான் இப்படி வந்திருப்பேன். அது எதுக்கு இவ்வளோ சுற்றிட்டு வருது எனக்கு? அவ்வளோதான், பிரிட்ஜு ஏறி இறங்கியிருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு போயிட்டு உள்ளே ஃபுல்லாக தெருவு சம்மந்தமே இல்லாமல் உள்ளெல்லாம் கூட்டிகிட்டு வருது. எஸ், நம்ம ஆல்மோஸ்ட் வி கோனா ரீச் தி லொக்கேஷன். ஸோ இன்னும் ஒரு 1.7 kilometers தான் இருக்குது ரீச் ஆகிறதுக்கு. நம்ம வண்டியில் பெட்ரோல் அடிக்கணும். நம்ம ஒன்றும் பெட்ரோல் போடாமல் நம்ம வந்தாச்சு. அவங்க தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருந்தாங்க, கைண்ட்லி டூ ரீஃபியூவல் யுவர் பைக், அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணி கரெக்டாக எடுத்துருவாங்க, மெயின்டைன் பண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எந்த ரூல்ஸை போடாலும் நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை. இதுதான் நம்ம ஆல் ஓவர் சென்னை பார்த்தீங்கன்னா 180 ரெஜிஸ்ட்ரேஷன் கிட்டே இருக்குது. எவ்வளோ பேர் அசம்பிளாக இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். வாவ், என்ன இது இவ்வளோ பேர் இருக்கானுங்க. ஜஸ்ட் அப்படியே வந்தாங்க, ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்தாங்க. இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அங்கே ஒரு ஃப்ளாக் ஹாஸ்ட்னு சொல்லி ஒன்று பண்ணாங்க, அதை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு, அவ்வளோதான். லாட்ஸ் ஆஃப் ஹிமாலயன்ஸ், லாட்ஸ் ஆஃப் டூரிங் பைக்ஸ் தான் இங்கே மெஜாரிட்டியாகவே இருக்குது. ஸோ அங்கே OMR ஷோரூமில் தான் கிளம்பி நம்ம OMR ரோடு இனிஷியலாக வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அந்த OMR எண்டு வரும்போது லைக் எண்டு கிடையாது, அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஸோ அந்த ரோடில் இப்போ நம்ம ஹோல்ட் பண்ணி நம்ம போயிட்டுருக்கோம். ஐ திங்க் வி ஆர் கோயிங் டுவர்ட்ஸ் தி ஷேர்டன் ஹோட்டல் தான் நினைக்கிறேன். மேபி அந்த ஒரு ஈஸியாரில் ஒரு ஹோட்டல் வரும்ல, அந்த டேரக்ஷன் நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே தான் மேபி அங்கே ஒரு அசம்பிள் ஆகிட்டு மேபி ஒரு சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் மேபி பண்ணலாம். அந்த மோட்டர் சைக்கிள் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஆக்டிவிட்டீஸ் மேபி பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் ரைட் ஆல்மோஸ்ட் போயிட்டு இருக்கும் போது அதே நல்லா லைக் மைண்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக, ஒன்றுமே யோசிக்க தோணவும் இல்லை, பேசவும் தோணலை. ஜஸ்ட் இந்த ட்ரூப் மெம்பர்ஸோட அப்படியே ரைட் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கணும் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் வெயில் அடிக்குது, ஆனால் வெயில் அடித்தாலுமே லைக் வெதர் வந்து நல்லா தான் இருக்குது, நல்லா கூலாக தான் இருக்குது. ஸோ அதுவே நல்ல ஒரு ப்ளசண்டான ஃபீல் தான் இருக்குது. கைஸ் லைக் அந்த ஃபார்மேஷனில் வராங்களா, லைனாக ஃபார்மேஷனில் வரும்போது இட் வாஸ் ஸோ மெஸ்மரைசிங். ஒன் ஆஃப் தி ஃபைனஸ்ட்டு இருந்தால் இருந்தது. ஸோ அவ்வளோதான், நம்ம லொக்கேஷனுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு 4 points so and so by Sheraton மகாபலிபுரம். ஸோ இங்கே தான் நம்மளோட அசம்பிள் பாயிண்ட். The guys. ஸோ that's it for the video today. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே ஃபுல்லாக ஒரு தான் இன்றைக்கி நம்ம போன ஈவெண்ட்டு முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரைடுன்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆல்மோஸ்ட் இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:45 கிட்ட ஆகிடுச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ்லாம் கூட பார்ட்டிசிபேட் பண்ண வச்சாங்க. டக் ஆஃப் ஃபார் ஹெல்மெட் பெயிண்டிங்கு, அதுக்கப்புறம் பைக் டேங்க் பெயிண்டிங்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஈவெண்ட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதுக்கு பார்ட்டிசிபேஷன் ப்ரைஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர்லாம் கூட நம்ம அங்கே மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. ஸோ அதுவே ஒரு பெனிஃபிட்டடான ஒரு இஷ்யூ தான். ஸோ இப்போ நம்ம மகாபலிபுரம் கிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஃபைனலாக வந்து அந்த மைலேஜ் டெஸ்ட் வந்து ஆக்சுவலாக இந்த ரோட்டை தான் நம்ம பண்ணியிருந்தோம். ஞாபகம் இருக்கா? நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ ஈவெண்ட்டை முடிச்சுட்டு we are getting back to our homes. ஸோ இன்றைக்கி நல்லா இருந்தது இந்த வீடியோ, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட் முடிஞ்சோடனே அவங்க வந்து பேட்ச் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோட ரெடி பண்ணி இந்த வருஷம் மோட்டார் சைக்கிள் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பேட்ச் கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க. அதோட லைக் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 350 வாங்கினாங்கல்ல, இட்ஸ் டோட்டலி ஒர்த். ஷேட்டனில் பிரேக்ஃபாஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 850 950 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ 350க்கு அந்த ஷேட்டன் எக்ஸ்பீரியன்ஸு அலாங் வித் அதர் ஆக்டிவிட்டீஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் இட்ஸ் டோட்டலி ஒர்த். அது மட்டும் இல்லாமல் இது ராயல் என்ஃபீல்டு அவங்களுடைய ஆர்கனைஸ் பண்ணுறதுனால ஆப்வியஸாக நோ இஷ்யூஸ், குவாலிட்டியாக தான் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. நல்லா இருந்தது. Congratulations for the team organizer and the Royal Enfield showroom members who arranged this. And yeah, இதுக்கப்புறம் இங்கே வந்து இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா வந்து கோவாவில் ஒரு லைக் எவ்ரி இயர் வந்து ரைடர் மேனேன்னு சொல்லிட்டு நடத்துவாங்க கோவாவில். ஸோ இந்த இயருக்குமே அது வந்து அந்த ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அது நடக்க போகுது. ஸோ அதுக்கு யாராச்சும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருந்தால் கூட வாங்க, நம்ம மீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மேபி இந்த வருஷத்துக்கான ரைடர் மேனியா லைக் சென்னை டு கோவா வந்து பிளான் பண்ணியிருக்கேன். லெட்ஸ் see how it goes. Finger crossed. So that's all for today's video. See you guys in the next video. Until bye. Peace.